So exercise number 5.4 question number 5 பார்க்க போறோம். question number 5 என்ன சொல்லிருக்காங்க அப்படினா P அப்படிங்கற ஒரு பாயிண்டும் சரியா P அப்படிங்கற ஒரு லைன்ல P அப்படிங்கற ஒரு பாயிண்ட் இருக்கு. அந்த லைனும் QR அப்படிங்கற லைனும் parallel-ஆ இருக்கும். சரியா? அப்பனா ரெண்டு லைன் இருக்குது. அந்த லைன்ல P அப்படிங்கற ஒரு பாயிண்ட் இருக்குது and இன்னொரு லைன் இருக்குது. அது QR அப்படிங்கற லைன். சோ இப்போ இந்த லைன்ல ஒரே ஒரு பாயிண்ட் தான் கொடுத்திருக்காங்க and இந்த லைனோட ரெண்டு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. சோ இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படினா இந்த லைனோட ஈக்குவேஷன் தான் நமக்கு தேவை. அந்த லைனோட ஈக்குவேஷன் தான் நமக்கு தேவை. ஆனா அந்த லைன்ல ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. அப்பனா என்ன பண்ண முடியும் நம்மளால இதனோட ஸ்லோப் கண்டுபிடிச்சு இதனோட ஸ்லோப்பை மாத்த முடியும். பிகாஸ் parallel அப்படி சொல்லி சொன்னதனால m1 அப்படியே m2 ஆ மாறிடும். சோ இப்போ இத வச்சு m1 கண்டுபிடிக்க முடியும். அத வச்சு இங்க m2 ஆ சேஞ்ச் பண்ண முடியும் நம்மளால. அப்பனா ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் இத வச்சு நம்ம ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் அதுக்கான ஃபார்முலா எழுதலாம். ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் அது கொடுத்து ஈக்குவேஷன் கேட்டாங்க அப்படினா ஃபார்முலா என்ன அப்படினா y2 y1 m into x2 x1. சோ இதான் என்னது ஒரு பாயிண்ட்டும் ஒரு ஸ்லோப்பும் கொடுத்து ஈக்குவேஷன் கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா ஈக்குவேஷனுக்கான ஃபார்முலா. அடுத்து என்ன பண்ண வேண்டியிருக்கு QR க்கு m1 கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அப்போ ஸ்லோப்புக்கான ஃபார்முலா எழுத வேண்டியிருக்கு. இங்க ஈக்குவேஷன்ல பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. சோ ரெண்டு பாயிண்ட் கொடுத்து ஸ்லோப் கண்டுபிடிச்சா ஆல்ரெடி நமக்கு ஃபார்முலா தெரியும். 5.2 ல பாத்துறோம். y2 y1 by x2 x1. இந்த ஃபார்முலா ஆல்ரெடி 5.3 ல பாத்துறோம். சரியா? ஈக்குவேஷன்ஸ் ஃபுல்லாவே 5.3 ல வந்துச்சு and இது 5.2 ல வந்துச்சு. சோ அது ரெண்டையும் நான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அது ரெண்டையும் சேர்த்து தான் இந்த எக்ஸர்சைஸ்ல பாத்துட்டு இருக்கோம். சோ இப்போ ஃபர்ஸ்ட் m1 கண்டுபிடிக்க போறோம். அந்த m1 இங்க சேஞ்ச் பண்ணி அடுத்து p ஓட பாயிண்ட் என்ன இருந்து கொடுத்திருக்காங்க அந்த பாயிண்ட யூஸ் பண்ணி இந்த லைனோட ஈக்குவேஷன் கண்டுபிடிக்க போறோம். சோ அதான் சம. அப்ப m1 கண்டுபிடிக்கணும் அப்படினா y2 y1. அப்போ இதுக்கான இந்த ரெண்டு பாயிண்ட் QR அப்படிங்கற லைனுக்கான ரெண்டு பாயிண்ட் இருக்கு. x1 y1 x2 y2. அப்போ y2 y1 அப்படினா y2 y1 ஓட வேல்யூ -2ன்றதால +2 அப்படி சொல்லி மாறிடும் டிவைடட் பை x2 x1. சோ அப்ப ஆன்சர் என்ன கிடைக்க போகுது 6/-8 அப்படி சொல்லி கிடைக்க போகுது. கட் கொடுத்தோம்னா 3/4 அப்படி சொல்லி கிடைக்கும். -3/4. நான் நிறைய டைம் இதுக்கு முன்னாடி சொல்லிருக்கேன். டினாமினேட்டர்ல மைனஸ் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆயிடும் நியூமரேட்டருக்கு போயிடும். அப்போ இங்க -3/4 கிடைச்சிச்சு. சரியா? நம்ம அடுத்து கண்டுபிடிக்க போறோம். m1 m2 ஆ மாத்திரலாம். சோ அப்ப m2 கிடைச்சிச்சு. m2 -3/4 parallel அப்படின்றதுனால டைரக்டா ஈக்குவல் பண்ணிடலாம். and p அப்படிங்கற ஒரு பாயிண்ட் இருக்கு. p ஓட பாயிண்ட் என்ன -5/2. சோ அப்ப ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் இருக்கு. அதுக்கான ஃபார்முலா இருக்கு. y2 y1 ஒரு ஸ்லோப் கொடுத்து ஃபார்முலா கேட்டாங்க அப்படினா y y1 m into x x1. சோ அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படினா y அப்படியே வச்சுக்கலாம். y1 க்கு பதிலா என்ன எடுக்கலாம் அப்படினா இங்க இருக்கிற வேல்யூ -5 அப்படின்றதனால +5 அப்படினு மாறிடுச்சு. m ஓட வேல்யூ என்ன எடுத்துக்கலாம் அப்படினா -3/4 அப்படினு எடுத்துக்கலாம். and x x1 க்கு பதிலா என்ன எடுத்துக்கலாம் இங்க உள்ள வேல்யூ சாரி x1 y1 ஓட வேல்யூ 2 அதனால -2 and இங்க x1 ஓட வேல்யூ -5ன்றதனால +5 அப்படினு எடுத்துக்கலாம். சோ சால்வ் பண்ணோம் அப்படினா -2 இப்போ அந்த 4 கொண்டு இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணிடலாம் and 3 கொண்டு உள்ள மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்ப -3x -15 அப்படி சொல்லி மாறிடும். and நீங்க 4 கொண்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா 4y -8 -3x -15. சோ இப்போ எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு வந்துடலாம். சோ இங்க -3x இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். +3x அப்படி சொல்லி மாறிடும். and இங்க ஒரு +4y அப்படிங்கற டேர்ம் இருக்கு. அத அப்படியே வச்சிட்டேன். தென் இங்க ஒரு 15 -15 இருக்கு. இந்த பக்கம் வச்சா +15 அப்படி சொல்லி மாறும். -8 +15 அப்படின்றது +7 அப்படி சொல்லி மாறிடும். சோ = 0. இதுதான் அந்த parallel லைனோட ஈக்குவேஷன். சோ இதான் ஆன்சர். இது இந்த லைனோட இந்த ரெண்டு பாயிண்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த லைனோட ஒரு பாயிண்ட் கொடுத்திருந்தாங்க. சோ ஒரு பாயிண்ட் இத வச்சு ஒரு ஸ்லோப் கண்டுபிடிச்சு இங்க மாத்திட்டோம். சோ ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப் கொடுத்தனால அத வச்சு ஒரு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். சோ இதான் அதோட ஆன்சர்.